கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணை நிரம்பியதால் அணையிலிருந்து வினாடிக்கு 16,000 கன அடி உபரி நீர் பவானி ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. பவானி ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆற்றில் இறங்கி குளிக்கவோ ஆற்றை பரிசல் மூலம் கடக்கவோ வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னையிலிருந்து 23 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மேட்டுப்பாளையம் வந்துள்ளனர். அவர்கள் பவானி ஆற்று பாலம், ஸ்ரீரங்கராயன ஓடை, நெல்லித்துறை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஆற்றின் வேகம் குறித்தும் பாதுகாப்பு குறித்தும் ஆய்வு செய்தனர்.